கிரிக்கெட்னா என்ன அப்படின்னு கேட்டோம்னா அது ஒரு 11 பேர் விளையாடுற ஒரு ஸ்போர்ட்னு சொல்லலாம். சிலர் கிரிக்கெட் இஸ் அன் எமோஷன் சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் இட் இஸ் அ ப்ரைட் ஆஃப் அவர் நேஷன் அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு விஷயத்த என்னென்னு விளக்குறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அதை டிஃபைன் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் டெஃபினிஷன். எவ்வளோ பேர் வேணுனாலும் எவ்வளோ டெஃபினிஷன் வேணுனாலும் கொடுக்கலாம். நீங்களும் ஒன்று கொடுக்கலாம், நானும் ஒன்று கொடுக்கலாம். அதே மாதிரி தான் சைக்காலஜிக்கும் ஒரு சில டெஃபினிஷன்ஸ் வெவ்வேறு சைக்காலஜிஸ்ட் வெவ்வேறு காலகட்டத்தில் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான 10 டெஃபினிஷன் மட்டும் பார்க்க போகிறோம். இது எக்ஸாமில் எப்படி கேட்பாங்கன்னா, அந்த டெஃபினிஷனை கொடுத்துட்டு இது சொன்னது யாருன்னு கேட்பாங்க. இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நம்ம 3 குரூப்பை பார்க்க போகிறோம். மொதல் குரூப்பில் 4 பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே 1700 1800 இந்த வருஷங்களில் வாழ்ந்த மக்கள். அப்போது சைக்காலஜினா சயின்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்னு இருந்துச்சு. மொதல் வீடியோலேயே பார்த்துருப்போம். அப்போது இவங்களோட டெஃபினிஷன் எல்லாமே இந்த எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது நம்ம மைண்டுக்குள்ள நடக்கிற விஷயங்கள். ஃபர்ஸ்ட் ரூசோ, இவர் சைக்காலஜினா என்ன சொல்றாருன்னா, ஸ்டடி ஆஃப் தி நேச்சுரல் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் ஆஃப் த சைல்டு. ஒரு குழந்தை நார்மலாக எப்படி வளருது, அது கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி டெவலப் ஆகி வருது, இதை படிக்கிறது தான் சைக்காலஜி அப்படின்னு சொன்னார். அடுத்து ஜேம்ஸ் சல்லி, சயின்ஸ் ஆஃப் த இன்னர் வேர்ல்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். இன்னர் வேர்ல்டுன்றது நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற அந்த உலகம், அங்கே கிடைக்கிற அனுபவங்களை பற்றி தான் நம்ம படிக்கணும் அப்படின்னு சொன்னார். அடுத்து வில்லியம் ஜேம்ஸ், சயின்ஸ் ஆஃப் மென்டல் லைஃப். திருப்பியும் அதே தான், நம்ம மென்டல்னா மனதை குறிக்கும், அதை பற்றி படிக்கிறது தான் சைக்காலஜினாரு. அடுத்து வில்ஹம் வுண்ட், இவர் சொன்னது சயின்ஸ் ஆஃப் கான்ஷியஸ் எக்ஸ்பீரியன்ஸ், அதுதான் சைக்காலஜி அப்படின்னு சொன்னார். இதில் ஃபர்ஸ்ட் ரூசோ மட்டும்தான் சைல்டு டெவலப்மெண்ட் பற்றி படிக்கிறது தான் சைக்காலஜின்னு சொன்னார். மீதி இருக்கிற 3 பேருமே அந்த இன்னர் மென்டல் எக்ஸ்பீரியன்ஸ் அதை பற்றி தான் பேசியிருக்காங்க. எக்ஸாமுக்கு ஞாபகம் வச்சுக்கணும்னா, ரூசோக்கு ஸ்டடி ஆஃப் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜேம்ஸ் சல்லிக்கு சயின்ஸ் ஆஃப் இன்னர் வேர்ல்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ், வில்லியம் ஜேம்ஸ்க்கு சயின்ஸ் ஆஃப் மென்டல் லைஃப், வில்ஹம் வுண்டுக்கு சயின்ஸ் ஆஃப் கான்ஷியஸ் எக்ஸ்பீரியன்ஸ். இதே தமிழ்லையும் இதுக்கான அந்த டெஃபினிஷன்ஸ் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இதையும் ஒரு தடவை படித்து பார்த்துக்கோங்க. அடுத்த காலகட்டம் 1900s ஆரம்பத்தில் இப்போது சைக்காலஜின்றது சயின்ஸ் ஆஃப் பிஹேவியராக மாறிடுச்சு. அப்போ வாழ்ந்த சைக்காலஜிஸ்ட் கொடுத்த டெஃபினிஷனும் பிஹேவியரை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் வில்லியம் மெக்டோகல், இவர் என்ன சொல்றாரு, சயின்ஸ் ஆஃப் பிஹேவியர். அந்த பிஹேவியருக்கு ஒரு பர்பஸ் இருக்கணும், ஒரு கோல் இருக்கணும், அதை நோக்கி நடக்கிற பிஹேவியர் தான் சைக்காலஜி அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பில்ஸ்பரி, இவர் சொல்றது சயின்ஸ் ஆஃப் பிஹேவியர் அண்ட் மென்டல் ப்ராசஸஸ். நம்மளுடைய நடத்தையும் முக்கியம், மைண்டில் நடக்க ப்ராசஸும் முக்கியம், ரெண்டுத்தையும் சேர்த்து படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து வாட்சன் சொல்கிறது சயின்ஸ் ஆஃப் பிஹேவியர் தான், வெளியே என்ன நடக்குதோ அதை மட்டும் படித்தா போதும், அதை கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுறது தான் சைக்காலஜி அப்படின்னு சொல்கிறார். அப்போ எக்ஸாம் ஞாபகம் வச்சுக்கணும்னா, வில்லியம் மெக்டோகல் சொல்கிறது பிஹேவியர் பேஸ்ட் ஆன் அ பர்பஸ் ஆர் கோல், பில்ஸ்பரி சொல்கிறது பிஹேவியர் அண்ட் மென்டல் ப்ராசஸ் ரெண்டுமே, வாட்சன் சொல்கிறது சயின்ஸ் ஆஃப் பிஹேவியர், அதை ப்ரெடிக்ட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுறது. தமிழ்லையும் இருக்குது, நீங்கள் ஒரு தடவை படித்து பார்த்துக்கலாம். கடைசி செட் ஆஃப் மக்கள் 1915 அப்புறம் இந்த டைமில் என்ன ஆயிடுச்சுன்னா, பிஹேவியரையும் படிக்கணும், எக்ஸ்பீரியன்ஸையும் படிக்கணும் அப்படின்ற மாதிரி சைக்காலஜி மாறிடுச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் கோஃப்கா, இவர் கெஸ்டால்ட் ஸ்கூல் ஆரம்பிச்சதுல ஒருத்தர். அவர் என்ன சொல்றாரு, சைக்காலஜி இஸ் அ ஸ்டடி ஆஃப் பிஹேவியர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். நடத்தையும் படிக்கணும், மைண்டுக்குள்ள இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸையும் படிக்கணும், ஆஸ் ஆர்கனைஸ்ட் ஹோல்ஸ். கெஸ்டால்ட்னாலே முழுமை அப்படின்னு பார்த்தோம் 2வது வீடியோல. அப்போ பார்ட்டா தனித்தனியாக படிக்காம அதை முழுமையா ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்றது தான் இவருடைய டெஃபினிஷன். அடுத்து வுட்வர்த் சொல்றது சயின்ஸ் ஆஃப் தி ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் தி இண்டிவிஜுவல். ஒரு மனிதன் செய்யற எல்லா ஆக்டிவிட்டியையும் ஆராய்ச்சி பண்றது தான் சைக்காலஜி அப்படின்னு சொல்றாரு. இன் ரிலேஷன் டு தி என்வாயர்மெண்ட், அவன் சுற்றி இருக்கிற அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி அவன் என்னெல்லாம் பண்றானோ அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்றது தான் இவர் சொன்னது. ஸ்பெசிஃபிக்கா இந்த கேள்வி TET எக்ஸாம்ல அடிக்கடி கேட்கப்படுறது. அடுத்து ஜேம்ஸ் ட்ரெவர் என்ன சொல்றாருன்னா, பாசிட்டிவ் சயின்ஸ் ஆஃப் பிஹேவியர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். தன்னை சுற்றி இருக்க சூழலுக்கு எப்படி ஒரு ஆர்கானிசம், அந்த ஆர்கானிசம் மனுஷனாவும் இருக்கலாம், புழுவாகவும் இருக்கலாம், சிங்கமாகவும் இருக்கலாம், எப்படி அடாப்ட் பண்ணிக்குது, அதுக்கு அது என்ன பண்ணுது, அந்த பிஹேவியர் அந்த எக்ஸ்பீரியன்ஸை படிக்கிறது தான் சைக்காலஜி அப்படின்றது ஜேம்ஸ் ட்ரெவரோட டெஃபினிஷன். இப்போ எக்ஸாம்க்கு ஞாபகம் வச்சுக்கணும்னா, கோஃப்கா ஸ்டடி ஆஃப் பிஹேவியர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆஸ் ஹோல், வுட்வர்த் சயின்ஸ் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் தி இண்டிவிஜுவல் இன் ரிலேஷன் டு தி என்வாயர்மெண்ட், ஜேம்ஸ் ட்ரெவர் பாசிட்டிவ் சயின்ஸ் ஆஃப் பிஹேவியர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், அட்ஜஸ்ட்மெண்ட் டு தி என்வாயர்மெண்ட். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்லையும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அடுத்து நேச்சர் ஆஃப் சைக்காலஜி, சைக்காலஜியோட இயல்பு என்ன. சைக்காலஜினா சயின்டிஃபிக் ஸ்டடி ஆஃப் பிஹேவியர் அண்ட் மென்டல் ப்ராசஸ், நடத்தை மற்றும் மன செயல்முறைகள் பற்றி அறிவியல் ஆய்வுன்னு முதல் வீடியோலேயே பார்த்தோம். இதோட நோக்கம் என்ன, அப்சர்வ், மெஷர் அண்ட் எக்ஸ்பிளைன். ஒருத்தருடைய நடத்தையை நம்ம கவனிச்சு புரிஞ்சுக்கிறது, அதுக்கப்புறம் அதை அளவிடுறது, அதுக்கப்புறம் அதை விளக்குறது, இது ஏன் இப்படி நடக்கிறாங்க, இதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றது, அதுதான் சைக்காலஜி. அப்ஜெக்டிவ்லி யூசிங் சயின்டிஃபிக் மெத்தட்ஸ். இது ரொம்ப முக்கியமானது. இந்த 3 வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. சயின்டிஃபிக், அப்ஜெக்டிவ், டைனமிக். சயின்டிஃபிக்னா என்னன்னு முதல் வீடியோலே பார்த்துருக்கோம். நம்ம சொல்ற விஷயத்துக்கு எவிடன்ஸ் இருக்கணும், ப்ரூஃப் இருக்கணும், ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா ப்ரூவ் பண்ணிருக்கணும், அப்பதான் அது சயின்டிஃபிக். அப்ப சைக்காலஜியும் நம்ம எது வேணா சொல்ல முடியாது, எது சொன்னாலும் அதற்கான எவிடன்ஸ் இருக்கணும். அடுத்து அப்ஜெக்டிவ். சப்ஜெக்டிவ்னா எனக்கு இப்படி தோணுது அதனால நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றது சப்ஜெக்டிவ்.
நீங்கள் எனக்கு வேறு மாதிரி தோணுது, நான் இப்படி வச்சுக்கிறேன், நீங்கள் வேறு சொல்லலாம். இதெல்லாம் சப்ஜெக்டிவ். அப்ஜெக்டிவ்னா சொந்த விருப்பு வெறுப்பு இல்லாமல் முழுக்க முழுக்க ஃபேக்ட் அடிப்படையாக கொண்டு நாம் சொல்கிற விஷயங்கள், அதுதான் அப்ஜெக்டிவ். சைக்காலஜியும் வந்து அப்ஜெக்டிவாக தான் இருக்கணும். அடுத்து டைனமிக், மாறுற தன்மை உடையது. நம்மளோட பிஹேவியர் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி ஒரு மாதிரி நடந்துக்குவோம், அதே விஷயத்துக்கு 10 வருஷம் கழிச்சு வேறு மாதிரி நடந்துக்குவோம். அதனால் ஹியூமன் பிஹேவியர் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இந்த மாற்றத்தையும் சேர்த்து தான் சைக்காலஜி படிக்கணும். அப்போ சைக்காலஜியோட இயல்பு என்னென்னா சயின்டிஃபிக், அப்ஜெக்டிவ், டைனமிக். அடுத்து இந்த பிஹேவியர் அப்படின்ற வார்த்தையை பற்றி புரிஞ்சுக்குவோம். ஏன்னா இனிமேல் வரப்போகிற டாப்பிக்கில் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ண போகிற 2 வார்த்தைகள் பிஹேவியர் ஒன்று, காக்னிட்டிவ் ஒன்று. பிஹேவியர்னா என்னன்னு நமக்கு ஆல்ரெடி தெரியும், நம்மளுடைய நடத்தை, நம்ம எப்படி நடந்துக்கிறோன்னு. அதில் 2 வகை இருக்குது. ஒன்று ஓவர்ட், இன்னொன்று கவர்ட். ஓவர்ட்னா வெளிப்படையாக தெரிகிற விஷயங்கள். நம்ம பேசுறது, ஓடுறது, சிரிக்கிறது, அழுவுறது, நம்ம என்ன பண்ணாலும் மற்றவங்களுக்கு தெரியுது இல்லை, அதுதான் ஓவர்ட் ஆக்டிவிட்டீஸ், வெளிப்படையாக தெரியக்கூடிய விஷயங்கள். இந்த படத்தில் ரைட் சைடில் இருக்கிறது கோவர்ட் ரெஸ்பான்சஸ். கோவர்ட்னா மறைமுகமான, நம்ம மைண்டுக்குள்ளே என்ன யோசிக்கிறோம், என்ன ஃபீல் பண்ணுறோம், நம்ம காண்ற கனவுகள், நம்மளுடைய விருப்பு வெறுப்புகள், இது எல்லாமே வந்து நம்ம மைண்டுக்குள்ளே நம்ம வச்சிருக்கிற விஷயங்கள், இது எல்லாமே வெளியே தெரியாது, மறைமுகமான, அதுதான் கோவர்ட்னு அர்த்தம். அப்போ பிஹேவியர்ன்றது டோட்டல் ஆக்டிவிட்டீஸ் அண்ட் ரெஸ்பான்ஸ், வெளிப்படையாக தெரிகிற விஷயங்கள், மறைமுகமாக நம்ம மனதுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள், இது எல்லாம் சேர்ந்தது தான் பிஹேவியரோட டெஃபினிஷன். இது யாருக்கெல்லாம் பொருந்தும்? ஆல் லிவிங் ஆர்கானிசம், புழுலேருந்து மனுஷன் வரைக்கும் இருக்கிற எல்லா மிருகங்களுக்கும் இது பொருந்தும். எந்த காலகட்டத்தில் பொருந்தும்? த்ரூ அவுட் தியர் லைஃப், அவங்க காலம் முழுக்க இந்த பிஹேவியர் இருந்துகிட்டே தான். இந்த ஒரு டெஃபினிஷன்லேயே 4-5 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க இந்த டாபிக். ஆல் தி பெஸ்ட் ஃபார் யுவர் எக்ஸாம்ஸ். இப்போது டெலிகிராம் சேனல் போயிட்டு இந்த டாப்பிக்கான டெஸ்ட்டை எடுத்து உங்களுக்கு எவ்வளோ புரிஞ்சிருக்குன்னு நீங்களே செக் பண்ணிக்கலாம். டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் ஃபீட்பேக் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹாப்பி லேர்னிங் அண்ட் ஆல் தி பெஸ்ட்.